இன்னைக்கான வீடியோவில் வந்து ஒரு 100% எஃபெக்டிவான கோல்ட் அண்ட் காஃப்க்கு ஒரு ஹோம் ரெமெடி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஒரு கரண்டியில் அரவுண்ட் ஒரு 2 டைம்ஸ் வந்து ஹனி டிப்பர் யூஸ் பண்ணி ஹனியை வந்து டிப் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒருவேளை நம்ம வீட்டில் ஹனி டிப்பர் இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஹனி வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து லோ ஃப்ளேமில் நல்லா வந்து அது கொதிக்கட்டும். அதாவது அந்த பபிள்ஸ் வந்து வரும். இப்போ வந்து நம்ம கடையில் வாங்கின பெப்பர் பவுடர் வந்து சேர்த்துக்கலாம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் வந்து வீட்டிலேயே வந்து அரைச்சி சேர்க்காதீங்க பெப்பரை. ஏன்னா வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம நாக்கே வந்து அப்படியே வந்து எப்படி சொல்கிறது, ரெட்டிஷ் ஆயிரும். ஸோ வந்து கடையில் வாங்கினது வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அது வந்து ஒரு மிதமான சூடில் இருக்கும்போதே வந்து நம்ம இதை வந்து சாப்பிட்டுடலாம். இது வந்து ஒரு 100% எஃபெக்டிவான ஒரு ஹோம் ரெமெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.